ஸ்ரீ கிச்சன் ஸ்ரீ சமையல். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப ஃபேவரட்டான ஃபுட் ரெசிபி நெய் சோறு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கீ ரைஸ் செய்யறதுக்கு நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். இப்போ நெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ அதில் 2 பிரிஞ்சி இலை போட்டுக்கிறேன். பட்டை 4 பட்டை கட் பண்ணி போட்டிருக்கேன். 4 ஏலக்காய், 6 கிராம்பு, 4 பச்சை மிளகாய், ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம் நான் கட் பண்ணி அதை உள்ளே ஆட் பண்ணிட்டேன். பாருங்கள், இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வெங்காயம் பொன்னிறமாக வதங்கின உடனேவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா வேகட்டும். இப்போ புதினா இலை ஒரு சின்ன பவுலில் நான் ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். மல்லி இலை அதுவும் ஒரு சின்ன பவுலில் ஒரு பவுல் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி அதிகமாக குக் ஆகக்கூடாது, அதனால் நம்ம தக்காளி கடைசியாக தான் ஆட் பண்ணியிருக்கிறோம். இப்போ இதில் 2 பெரட்டிட்டு நான் கேர்டை உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கேர்டு உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுத்தது டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு சால்ட் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு சால்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு ஆட் பண்ணிட்டேன். நான் ஒரு மூடி தேங்காவை நல்லா சொரவி அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா வடிகட்டி எடுத்து வச்ச பால் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உங்களுக்கு ஒரு மிக்ஸ் ஆன உடனேவே நான் உள்ளே தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நான் பாஸ்மதி ரைஸுங்கிறதுனால 1:2ங்கிற ரேஷியோவில் 2 கப் ஆட் பண்ணுறேன். 500 ml தண்ணி, அதாவது 250 ml கப் இது. அதில் 2 கப் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இந்த சமயத்தில் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் அரிசி உள்ளே ஆட் பண்ணிக்க போகிறேன். நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கிறேன். அது 250 கிராம் உள்ள கப்பில் தான் எடுத்திருக்கேன். தண்ணி எந்த கப்பில் அளந்தமோ அதே கப்பில் ஒரு கப் ரைஸை எடுத்து அளந்துருக்கிறேன். 250 கிராம் கப்பில் தான் அளந்துருக்கிறேன். அதையே அரை மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு நல்லா கழுவி உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இதையே லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இது நல்லா குக் ஆகிட்டு இருக்கட்டும். இப்போ பக்கத்துலேயே இன்னொரு அடுப்பில் நான் 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு ஒரு வாணலையில் 20 முந்திரி பருப்பு போட்டு பொன்னிறமாக வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ லிட்டை திறந்து பார்க்கலாம். கீ ரைஸோட ஸ்மெல் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ரைஸ் தண்ணி இஞ்சி நல்லா குக் ஆகிருக்கு. இன்னும் லைட்டாக கொஞ்சம் தண்ணி இருக்குது இதில். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் முந்திரி பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். நெய் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் விட்டுருக்கேன். இந்த ஸ்டேஜில் முந்திரி பருப்பை ஆட் பண்ணுறதுனால உங்களுக்கு கிறிஸ்பினஸ் அப்படியே இருக்கும். பரட்டி விட்டுக்கலாம். நல்லா உள்ளே மிக்ஸ் ஆகட்டும். இப்போ நான் தம் போட்டுக்க போகிறேன். அதுக்காக நான் ஒரு தோசைக்கல் வச்சுருக்கிறேன். அந்த தோசைக்கல்லை ரெடி பண்ணி மேலே வச்சாச்சு. அடுத்தது கீ ரைஸை அப்படியே தூக்கி மேலே வச்சிட வேண்டியது தான். மேலே வச்சாச்சு. இப்போ மேலே ஒரு தட்டு போட்டு இது மேலே நான் ஒரு வெயிட் வைக்க போகிறேன். நான் இந்த மாதிரி ஒரு வெயிட்டை வச்சுட்டேன். இப்போ தம் போடுறதுக்கு இந்த வெயிட் கரெக்டாக இருக்கும். இது நல்லா சிம்மில் 20 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். இப்போ எடுத்து பார்க்கலாம். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக நம்மளோட கீ ரைஸ் ரெடியாக இருக்குது. நான் இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். பாருங்கள், வேறு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். கீ ரைஸ் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நீங்கள் இப்போ தான் என்னோட சேனலை முதல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யூ பாய், ஜாயின் டு மை ஜேர்னி.